Hello friends, welcome to Easy Cooking Tamil Samayal. இன்னைக்கு நாங்க பார்க்க போறது முட்டை ஆம்லெட். முட்டை ஆம்லெட் வந்து என்ன பெரிய ஸ்பெஷல் இருக்கு, என்ன பெருசா வித்தியாசமா செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா டிஃபரண்டா ஒரு டிஃபரன்ஸ் இருக்குங்க. எல்லாரும் வந்து முட்டையோட பெப்பர், உப்பு, கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டு எண்ணெய் ஊத்தி பொரிச்சு எடுப்பாங்க. வெங்காயம் போடுவாங்க, பச்சை மிளகாய் போடுவாங்க. நம்ம வந்து இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா வந்து பூண்டு போட போறோம். பூண்டும் ஜீரகத்தூள் சேர்த்துக்க போறேன். அப்புறம் ஒரு ஸ்டாண்ட் கருவேப்பிலை நல்ல சின்னதா வெட்டி வச்சுக்க போறோம். ஓகே, வாங்க முட்டை உடைச்சு எப்படி மேட் பண்றோம். முட்டையெல்லாம் உடைச்சிட்டாச்சு. இதுல வந்து நம்ம எல்லா வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்லா குட்டி குட்டியா வெட்டி வச்சுக்கணுங்க வெங்காயத்தெல்லாம். பச்சை மிளகாய் வந்து நீங்க உரப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். இது நல்லா பீட் பண்ணிக்கலாங்க ஒரு தடவை. நீங்கள் ஆல்வேஸ் ஃபோக் யூஸ் பண்ணுங்கள் பீட் பண்ணுறதுக்கு, அப்போ நல்லா மிக்ஸ் ஆகும் உங்களுக்கு. நல்லா அந்த மஞ்சள் கலர் போய் ஒரு லைட் yellowish ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா பீட் பண்ணுங்க. ஓகேங்க, ஓரளவுக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூளையும் பெப்பரும் ஆட் பண்ணலாம். உரப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க மிளகாத்தூளும் பெப்பரும். ஆனால் இது ரெண்டும் போடத்தான் வேணும். ஏன்னா கொஞ்சமாக போட்டுக்குங்க, உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறமா உப்பு. ஓகேங்க, உப்பும் போட்டாச்சு. இப்போ நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் போய் எல்லா இடத்துலையும் நின்றுக்கும். நீங்கள் பீட் பண்ணுறது வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக பீட் பண்ணுங்கள். உப்பு வேணால் நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க இப்போவே. இப்போ எப்படி பொரிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கலாம், ஜஸ்ட் அது க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஓகே, இப்போ வந்து முட்டையை ஒரு தடவை அடிச்சுக்கலாம், ஏன்னா அடியில் போய் உப்பு நின்றோம். இப்போ ஓகே, முட்டை வந்து போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக ஆயில் இதுக்கு மேலே ஊற்றிக்கலாம். முட்டை கொஞ்சம் ஒரு வேக ஆரம்பிச்சோன்னா நம்ம வந்து ஜீரகத்தூளை கண்டிப்பாக இது மேலே போட்டுக்கணுங்க. ஜீரகத்தூளை வந்து நம்ம முட்டை அடிக்கும் போது போட்டு அடிக்கலை. ஜீரகத்தூளை வந்து இதுக்கு மேலே தான் தூவ போகிறோம். அப்போ தான் இது கூட டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு இது வந்து முட்டை, அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பூண்டு இல்லைன்னா இந்த மாதிரி ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டையுமே சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. முட்டை ஆம்லெட் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.